நீங்க ஷேர் மார்க்கெட் பிசினஸ் ரியல் எஸ்டேட் பிசினஸ் டூரிசம் பிசினஸ் பண்றீங்களா 100 ஸ்கொயர் ஃபீட்ல உங்ககிட்ட ஆபீஸ் இருக்கா அப்படினா உங்களுக்கான வாய்ப்பு லாலகிரியால சர்வதேச சுற்றுலா மற்றும் கல்வி நிறுவனத்தோட பிரான்சிசிஸ் பார்ட்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு இதுக்கான டீடைல்ஸ் தெரிய கீழ இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க सुराज கேட்டிருக்காங்க निफ्टी बेस प्लस निफ्टी इंडेक्स म्यूचुअल फंड विच इज द बेस्ट लेस चार्जेस நான் சார்ஜஸ் பத்தி எவ்வளவு தெரியல பட் இன்டெக்ஸ் ஃபண்ட் ஜெனரலா சார்ஜ் கம்மி निफ्टी बेस ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சார்ஜ் ரொம்ப ரொம்ப நெகலிஜிபிள் தான் நதிங் நோ மேஜர் சார்ஜஸ் ஓகே சார் அடுத்து இளங்கோ கேட்டிருக்காங்க சூவன் லைஃப் சயின்சஸ் பிரைஸ் ஹை ஆகுமா சி ஃபார்மா வந்து நம்ம எந்த ஸ்டாக் மேல போகும் ஜெனரலா சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் फार्मा अब पर्टिकुलर फार्मा वो स्ट्रांगा सो फार्मा वो ना मेल पोद आर्डरी कंपनी एक्स्ट्रॉडरी ना कंपनी उन्होंने सूपर ओके सर अत रजनी ICICI भारत बॉन्ड 22 ETF इन्वेस्टमेंट पड़लामा फॉर लॉन्ग टर्म SIP मेथड अब भारत बॉन्ड फंड अब ईक्विटी फंड डेट फंड वो SIP मारे वेस्ट डेट फंड लमसम बट ईक्विटी फंड अल डेट फंड ओके सर अत शमुगराज रेमंड शेर वो 272 शेर लांग टर्म 5 इयर्स हाउ अबाउट द कंपनी अब लांग टर्म कंपा हॉल पड़ ना कंपनी लैंड बैंक वैल्यू ना ओके सर अत नवनीतन केटा सर उन डाउट इंडियन ऑप्शंस आर यूरोपियन इन नेचर देन हाउ डू ट्रेडर्स ट्रेड ऑप्शंस फॉर जस्ट फ्यू डेज बिफोर एक्सपायरी सी वीकली एक्सपायरी मंथली एक्सपायरी सो एज सिंपल रोम कॉम्प्लिकेट पड़ी का यूरोपियन अमेरिकन कॉम्प्लिकेटे पड़ी का अब अकेडमिक इंट्रस्टिकल बट नहीं ट्रेड पड़े रे ऑप्शन वीकली வா நீங்க வாங்குனா வித்தி தான் ஆகணும் அல்ல இல்ல அது ஆட்டோமேட்டிக்கா ஸ்கொயர் ஆஃப் ஆயிடும் தட்ஸ் இட் ஓகே சார் அடுத்து சிவகுமார் கேட்டிருக்காங்க கைண்ட்லி லெட் மீ நோ அபௌட் இன்டசன் பேங்க் ஷல் ஐ வெயிட் ஃபார் எ டிப் டு பை ஃபார் லாங் டம் ஆர் கேன் ஐ பை அட் கரண்ட் பிரைஸ் சீ உம்மேல அந்த ஷேர் நீங்க வாங்குனனாக்கா ஓகே கன்விக்ஷன் இருந்தாங்க நீங்க எப்பவுமே கரெக்ட் பிரைஸ் கிடைக்காது டிப் வந்தாலும் டிப் வருதுனாக்கா நீங்க இன்னும் கீழ போன எதிர்பார்ப்பீங்க யூ பை சம் கோ இப்போ நீங்க வந்து இன்டசன் பேங்க்ல வந்து और लक्ष इन्वेस्ट पड़ी इतना इन्वेस्ट पड़ी वेटे पड़ा अब इनना वांग ऐरना वांग अब करेक्टा सो अंदा वो डोंट वेट और करेक्शन वो नया वेट पड़े लिटिल डेंजरस बिकॉज अंत टेंडेंसी लाइफ अब नूर रूपये वांगलान और शेर नूर रूपा वेट नूर रूपा वांग भयपड़ी 90 पवान पापी आना अना नूर वे वे तिर 150 पड़ो If you are convinced about the stock, no, the best time is Friday. The next best time is Monday morning. Okay, sir. That is true. Tamilian or ID la kittirukanga. Sir, ICICI will come 200 for Nifty down at October 2020. Chance illa. Okay, sir. Market na bullish aa irukku. Avlo la wait panadinga daisey. Pratap Raja kittirukanga. Bell short pogalama. BEL bell. So bell short pogadendrathu namba vandu retail investor la vandu. रीटेल इन्वेस्टर रेस ओटलामानु केक्कुर मारी इरुक्कु इदेल्लाम वंदु इंद मारी रिस्क एडुक्काधींग शॉर्ट्लाम दयवु सेय्दु पोगाधींग मोदल्ल लॉन्ग पोय नरिय पणम पण्णि मार्केट पुरिंजिक्कोंग अप्पुरम शॉर्ट पत्ति नम्म योसिक्कलाम नीग्गु उंगलुक्कु उंगलुक्कु एक्स्पीरियंस एनक्कु तेरियाधु बट जनरली शॉर्ट्लाम पोरद अवॉइड पण्रदु बेटर ओके सर अडुत्तु धन्या प्रदीप केट्टिरुक्कांग सर लॉन्ग टर्म अशोक लैलैंड BHEL अदानी पवर यस बैंक ओके वा प्लीज सजेस्ट अब अदानी पवर तरील BHEL तरील बट मतलब ना स्टॉक ओके सर अत रविमार कटर PFC लांग टर्म बै पड़लामा PFC वो PSU कंपनी लाइक इन द सेंस पब्लिक सेक्टर कंपनी वो नया कॉम्प्लिकेशन इट्स अ वेरी गुड कंपनी PFC RIC ना बट वो नया कॉम्प्लिकेशन इतनी avoid which a good company but not but avoid பண்றது better okay sir அடுத்து financial wellness னு ஒரு ஐடியால கேட்டிருக்காங்க அவர் நிறைய ஸ்டாக்ஸ் பேர் போட்டு போட்டுருக்காரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்ஸ் மட்டும் நான் படிச்சு சார் கிட்ட கேட்டுக்கறேன் ஏனா நீங்க ஒரு பக்கத்துக்கே போட்டுருக்கீங்க அவ்வளவும் சொல்ல முடியாது ITC வந்து 10000 ஷேர் வாங்கி இருக்காரு 80 ரூபீஸ்ல
ஹெச்சிஎல் வந்து ஹெச்சிஎல் டெக் வந்து 1000 ஷேர் 250 வாங்கியிருக்காரு. இட் பாசிபிள் ஐ ஹாவ் எ பேஷன்ஸ் டு வெயிட் டில் ஐ கெட் திஸ் லெவல் மேக்ஸிமம் 12 மந்த்ஸ் அப்படின்ட்டு இன்னும் நிறைய ஷேர்ஸ் போட்டிருக்காரு. நான் ஒரு 3 ஷேர் தான் கேட்டிருக்கேன். ஐடிசி வந்து 10,000 ஷேர்ஸ் 80 ருபீஸ் போட்டிருக்காரு. 80 ருபீஸில் ஐடிசி வாங்கி தான் இப்போ நல்லா தான் இருக்குது. நீங்கள் யாரையும் கேள்வியே கேட்காதீங்க, நீங்கள் கரெக்ட் லெவலில் வாங்கியிருக்கீங்க. அதே மாதிரி எல்லாமே கம்மி ரேட்டில் வாங்குற மாதிரி போட்டிருக்கீங்க, வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இவர் லாங் டேர்ம் இன்வெஸ்டர், முன்னாடியே வாங்கியிருக்கீங்க, முன்னாடியே வாங்கி நீங்கள் எல்லாம் பணம் பண்ணியிருக்கீங்க. அதனால் யாரும் அட்வைஸ் கேட்காதீங்க, உங்கள் அட்வைஸ் உங்கள் நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒர்க் பண்ணிக்கோங்க. ஷாகுல் கேட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் மார்க்கெட் கிராஷ் வரும்போது எந்த ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணலாம், கிவ் சம் குட் ஸ்டாக் சஜஷன் அப்படின்னு கேட்டிருக்காரு. மார்க்கெட் கிராஷ்லாம் இப்போ வர வாய்ப்பே கிடையாது. ப்ராபபிலிட்டி இஸ் வெரி வெரி லெஸ். வராதுன்னு எழுதி கொடுக்க முடியாது, ப்ராபபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு அட்லீஸ்ட் 8-9 மந்த்ஸ் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து இந்த இது இது வந்து நிஃப்டி 14,000 வரைக்கும் போக போகுது. இந்த ட்ரெயினில் ஏறிடுங்க, 14,000 பார்த்துக்கலாம், கரெக்ஷன் வருதாங்க. ஓகே சார். அடுத்து அப்சார் கேட்டிருக்காங்க, பஜாஜ் ஃபைனான்ஸ் இட் வாட் ரேட் கேன் எக்ஸ்பெக்ட் டு பை, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன். 1800-3500 போயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய் வராது. ஸோ அதனால் வேல்யூ ஸ்டாக் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஸ்டாக் வாங்கினா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வாங்க, யூ வில் மேக் மணி. ஓகே சார். அடுத்து வந்து கீர்த்தி பிரபா குமார் கேட்டிருக்காங்க, சார் ப்ளீஸ் ரிவ்யூ அபவுட் மேக்மா ஃபின்காப். மேக்மா ஃபின்காப் வந்து இந்த ஃபினான்ஸ் பிஸ்னஸ்லேயே ஒரு சுமாரான கம்பெனி. அதனால் அதில் வந்து பெஸ்ட்டு கம்பெனியாக பார்த்து நீங்கள் வாங்குறது பெட்டர் ஃபினான்ஷியல் சர்வீஸில். ஓகே சார். இட்ஸ் நாட் அ கிரேட் கம்பெனி, இட்ஸ் இட்ஸ் அ கம்பெனி, டீசன்ட் கம்பெனி, பட் லாட் ஆஃப் அதர் குட் கம்பெனிஸ் அது. நாகராஜன் கேட்டிருக்காங்க, ஹவு டு அப்ளை எஸ் பேங்க் எஃபிஓ ஷேர்ஸ் பண்ணலாமா, லாபம் கிடைக்குமா, லாகின் பீரியட் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. எஸ் பேங்க் எஃபிஓ ஆஃபர் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து எஸ் பேங்க் லாங் டேர்ம் பை தான், அது கவலைப்படுத்தவில்லை, பட் எஃபிஓ எனக்கு தெரியல. ஓகே சார். அடுத்து ஹேமானந்த் கேட்டிருக்காங்க, சார் கேன் வி பை கிரேவ்ஸ் காட்டன் ஷேர்ஸ் அட் த டைம் ஆஃப் மார்க்கெட் கரெக்ஷன் ஃபார் 3 இயர்ஸ் ஆஃப் டைம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிரீஸ் கரெக்ஷன் எல்லாருமே வந்து ஒரு கொக்கி போடுறாங்க மார்க்கெட் கரெக்ஷன்ட்டு. நல்லா தெரிஞ்சுங்க, மார்க்கெட்டில் டெய்லி கரெக்ஷன் இருக்குது. அதாவது 1000, இப்போ மார்க்கெட் வந்து நேற்று வந்து 40 பாயிண்ட் கம்மி, ஆனாலும் 800 ஸ்டாக் அட்வான்சஸில் இருந்தது, 900 ஸ்டாக் மைனஸில் இருந்தது. ஸோ டெய்லி மார்க்கெட்டில் இப்படி தான் இருக்கும். மார்க்கெட்டு 500 பாயிண்ட் மேலே போனாலும் ஒரு 500 ஷேர் மைனஸில் தான் இருக்கும். ஓகே, 500 பாயிண்ட் கீழே போனாலும் ஒரு 500 ஷேர் மேலே தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம மார்க்கெட்டையும் ஸ்டாக்கும் லிங்க் பண்ணுறதை ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணோம். ஸ்டாக்கோட இன்னிடன் ஸ்ட்ரென்த்து பாருங்கள், மார்க்கெட் இறங்கும் போது கிராம்ப்டன் எவ்வளோ இறங்குதுன்னு பாருங்கள், மார்க்கெட் ஏறும்போது கிராம்ப்டன் எவ்வளோ ஏறுதுன்னு பாருங்கள், கிராம்ப்டன் சார்ட்டை பாருங்கள். இண்டிவிஜுவல் நீங்கள் மார்க்கெட்டை பார்க்குறது, இண்டிவிஜுவல் ஸ்டாக் சார்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா யூல் பி சக்ஸஸ்ஃபுல். ஓகே சார். அடுத்து பாலா கேட்டிருக்காங்க, ஷால் வி ரீடம் ஆல் அவர் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன் திஸ் மார்க்கெட் ராலி ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லாம் ரெடீம் இப்போ ரெடீம் பண்ணுற டைம் இல்லை. இப்போ நீங்கள் வாங்குற டைமு, நிஃப்டி இப்போ 14,000 நீங்கள் போக வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெடீம்லாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. இட் இஸ் த ப்ராபபிலிட்டி ஆஃப் மார்க்கெட் கோயிங் 14,000 இஸ் வெரி ஹை. ஓகே சார். அடுத்து எஸ்எஸ்னு ஒரு ஐடியில் கேட்டிருக்காங்க, கேன் ஐ ஹோல்டு உஜ்வல் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க். இட்ஸ் அ குட் நம்ம இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லாம் வந்து வட்டி கடை மாதிரி, மாரடி கடை மாதிரி வட்டி ஜாஸ்தி, வெரி ப்ராஃபிட்டபிள், லாங் டேர்ம் ஹோல்ட். அடுத்து சக்திவேல் கேட்டிருக்காங்க, சார் ப்ளீஸ் டெல் அபவுட் நவீன் ஃப்ளோரோனைன், தீபக் நைட்ரேட், டிக்ஸான் டெக், பேயர் கார்ப் சயின்ஸ். ஓகே, எனக்கு வந்து நவீன் ஃப்ளோரின் இதெல்லாம் வந்து ஓகே, இட்ஸ் ஆல் ஆர் குட் கம்பெனிஸ். இஃப் யூ வாண்ட் டு பை ஃபார் லாங் டேர்ம், யூ கேன் பை. அருண்ராஜ் கேட்டிருக்காங்க, இப்போது 50,000 ரூபாய் வந்து ட்ரேடிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு இருக்கேன், எனக்கான சேஃப் ட்ரேடிங் செட்டப் சொல்லுங்கள் சார். ஷேர் மார்க்கெட்டில் சேஃப்டிக்கு சம்மந்தமே கிடையாது, சேஃப் ட்ரேடிங் கிடையவே கிடையாது, ரிஸ்க் ட்ரேடிங் தான் இருக்குது. ட்ரேடிங்னால ரிஸ்க் தான், சேஃப் ட்ரேடிங்கே கிடையாது. வந்தால் ரத்தம் வரும், மெடிசின் தடைக்கிட்டு அடுத்த ட்ரேடுக்கு போகணும், அதில் வந்து என்ன ஒன்று தேனும் பழம் கிடைக்கலாம், திருப்பி அடுத்த ட்ரேடில் ரத்தம் வரும். இதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் தான் ட்ரேடிங்க்கு வரணும். சேஃப்டிக்கும் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகே சார். அடுத்து வேலு கேட்டிருக்காங்க, டிஷ் டிவி 17 ருபீஸ், 2000 ஸ்டாக் வச்சுருக்கேன், ஏறுமா சார்? இப்போ டிஷ் டிவி வந்து ரொம்ப நாளாக வந்து இப்போ பேசியிருந்தாங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ ஏதோ ரிலையன்ஸ் எடுக்க போகிறான்னு பேசிகிட்ருக்காங்க, பட் நான் இன்றைக்கி இட்ஸ் எ ரிஸ்கி பெட். இஃப் சம்திங் ஹேப்பன்ஸ் நல்ல பாசிட்டிவ் தான் நடந்தால் நேரம் 100 ரூபா கூட போகலாம். ஓகே, அதனால் நம்ம வந்து இதை பற்றி நம்ம தப்பாக சொல்லவே முடியாது. ஸோ 2017 ருபீஸில் வாங்கியிருக்கீங்க,
யூ வில் ஹாவ் டு ப்ரே தட் சம்திங் குட் ஷுட் ஹேப்பன். ஓகே சார், அடுத்து தினேஷ் குமார் கேட்டிருக்காங்க, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வாங்கலாமா ஃபார் லாங் டேர்ம்? கண்டிப்பாக வாங்கலாம் லாங் டேர்முக்கு. அது 11 ரூபா 12 ரூபாயில் இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னே 8 ரூபாயில் 7 ரூபாய் இருந்தது. ஸோ இந்தியன் பேங்க் ஐஓபி கண்டிப்பாக வாங்கலாம். அடுத்து விக்னேஷ் சிவா கேட்டிருக்காரு, நிப்பான் நிஃப்டி பீஸ் 2015 மேலே டிவிடெண்ட் கொடுக்கல, அதுக்கு ரீசன் என்ன சார்? இல்லை, அவர் என்ன கேள்வி கேட்குறாரு புரியல. ஏன்னா நிஃப்டி பீஸ்லலாம் டிவிடெண்ட் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. இது பை மிரர் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் நிஃப்டி. ஸோ அதனால் வந்து டிவிடெண்ட் எப்பவுமே கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஓகே சார், அடுத்து மகேந்திரன் கேட்டிருக்காங்க, ஐஓசி ஹோல்ட் ஆர் செல்? ஆயில் கம்பெனிஸ் வந்து ஜென்ரலி வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது. ஆயில் ப்ரைஸ் இருக்குது, யூஎஸ் டாலர் இருக்குது, கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகளை அதை டெய்லி சந்திக்கணும். ஓகே, ஸோ ஒரு பிரச்சனை இல்லை 3-4 பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாக் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஓகே சார், அடுத்து ராஜேஷ் கேட்டிருக்காங்க, ப்ளீஸ் டெல் அபவுட் யுவர் ஒப்பீனியன் ஆன் மிண்டா கார்பரேஷன் ஃபார் லாங் டேர்ம். மிண்டா கார்பரேஷன் ஆட்டோ ஆன்சிலரி, கண்டிப்பாக ஆட்டோ ஆன்சிலரி, இது ஆட்டோமொபைல் செக்டர் ஆன்சிலரி, நாட் பியூர்லி டூ வீலர். ஓகே, அதான் இட்ஸ் குட் ஸ்டாக். அடுத்து கல்யாண சுந்தரம் கேட்டிருக்காங்க, விஐபி இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ரேமன் யுவர் கமெண்ட் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போத் ஆர் குட் கம்பெனிஸ். விஐபி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்ல கம்பெனி தான் இல்லைன்னு சொல்லலை, பட் இப்போ நிறைய ஃபாரின் பிராண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து விஐபி இண்டஸ்ட்ரீஸ் எப்படி பர்ஃபார்ம் ஆகும்னு எனக்கு தெரியல. ஸோ வேற கூட நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்டாக் தான் தவிர வேறு நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஐ மீன் அந்த செக்டரில் சொல்ல நான், பட் இட்ஸ் எ குட் ஸ்டாக், பட் நத்திங் கிரேட் நினைக்கிறேன் நான், எனக்கு தெரியல. அடுத்து முத்துக்குமரன் கேட்டிருக்காங்க, எல்என்டி வாங்கலாமா? எல்என்டி வந்து ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல கம்பெனி. இப்போ வந்து இப்படின்னா அதை விட நல்ல கம்பெனி நிறைய இருக்குது. முன்னெல்லாம் வந்து ஒரு மொத்தமே வந்து ஒரு 50 நல்ல கம்பெனி தான் இருக்கும், இப்போ 500 நல்ல கம்பெனி இருக்குது. ஸோ அதனால் அந்த 500 கம்பெனியில் நல்ல கம்பெனி கம்பேர் பண்ணும்போது எல்என்டி வந்து ஓகே தான். ஓகே சார், அடுத்து கதிர் சேகர் கேட்டிருக்காங்க, மார்க்கன்ஸ் ஃபார்மா பற்றி சொல்லுங்கள். மார்க்கன்ஸ் ஃபார்மா வந்து வெரி வால்டைல் ஸ்டாக், அதாவது மேலே போவோம் கீழே வரும், அதனால் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியும்னா நீங்கள் வாங்கலாம். பட் ஜென்ரலி ஃபார்மாவில் நல்ல கம்பெனி, ஆபாட் லெபார்ட்டரிஸ் அந்த மாதிரி நல்ல கம்பெனி வாங்குறது பெட்டர். ஓகே சார், ஸோ சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு சார். நான் ரொம்ப பொறுமையாக எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிங்க. மார்க்கெட்டோட நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க, எப்படி அதாவது யதார்த்தமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் மார்க்கெட்டு வியூ சொன்னதுக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் மார்க்கெட் நிலவரம் பற்றி வெங்கடேஷ் சார் கொடுத்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள். உங்களோட கொஸ்டின்ஸை கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் போடுறதுக்கு மோஸ்ட்லி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்ஸ். நீங்கள் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், டூரிசம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? 100 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்ககிட்ட ஆஃபீஸ் இருக்கா? அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு லாலகிரியால் சர்வதேச சுற்றுலா மற்றும் கல்வி நிறுவனத்தோட பிரான்சிசிஸ் பார்ட்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கான டீட்டெயில்ஸ் தெரிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.